நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்வராஜ் டிராக்டரில் கொடுக்குற பொங்கல் மற்றும் புத்தாண்டு ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மீனாட்சி மோட்டார்ஸ் இவங்க தான் பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர் பண்ணுறாங்க. என்ன மாதிரி ஆஃபர்லாம் கொடுக்குறாங்கன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புதிய ஸ்வராஜ் மீனாட்சி மோட்டார்ஸில் டிராக்டர் எடுக்கிற அனைத்து வாடிக்கையாளருக்கும் பார்த்திங்கன்னா ரொட்டவேட்டர் அல்லது டெய்லர் பார்த்திங்கன்னா முற்றிலும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதுபோக ஸ்பெஷல் ஆஃபராக பார்த்திங்கன்னா முதல் 100 வாடிக்கையாளர் தேர்வு பண்ணி குலுக்கல் முறையில் பார்த்திங்கன்னா முதல் பரிசாக ராயல் என்ஃபீல்டும், 2வது பரிசாக ஃப்ரிட்ஜு, 3வது பரிசாக டிவியும், அதுபோக வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் பார்த்திங்கன்னா மிக்சியை பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த ஆஃபரை பயன்படுத்தி ஸ்வராஜ் டிராக்டர் எடுக்கிற நண்பர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக லான்ச் ஆகிருக்க நம்ம ஸ்வராஜ் 744 FEக்கான நியூ ஃபீச்சர் பார்த்துருவோம். இதில் பார்த்திங்கன்னா 50 HP கேட்டகரி வண்டி, 3307 cc, 1700 கிலோ லிஃப்டிங் கெப்பாசிட்டி இருக்குது. ரிவர்ஸ் பிடி ஆப்ஷன் அவைலபிளாக இருக்கும். முன்னாடி இருக்க கியர் பாக்ஸை காட்டிலையும் 12+3 மற்றும் 8+2 என்ற கியர் டைப்பும், சைடு மற்றும் சென்டர் கியர் ஆப்ஷனோட பார்த்திங்கன்னா முதல் சர்வீஸு 400 மணி நேரத்தில் பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. நமக்கு பழைய வண்டியை காட்டிலும் புது வண்டிக்கு நியூ ஃபீச்சர் அட்வான்ஸாக நிறையா கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியும் பார்த்திங்கன்னா இவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த ஆஃபர் பார்த்திங்கன்னா டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 14ஆம் தேதி வரை பார்த்திங்கன்னா ஆஃபர் அவைலபிளாக இருக்குது. மதுரைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஃபார்மருக்கு பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு பயனுள்ள வீடியோ இருக்கும். ஏன்னா ஆஃபர் பார்த்திங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப அரிது. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் மற்றும் புத்தாண்டு ஆஃபர் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. மறக்காம நம்ம விவசாய முத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போதையும் பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.